Hi friends, welcome to Annam's Recipes. முட்டை மசாலா பண்ண போறோம். பேன்ல வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் காய வச்சிருக்கேன். அதுல வந்து சோம்பு, மிளகு இது பொரிஞ்ச உடனே நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த மாதிரி வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கணும். பெரிய வெங்காயம் மீடியமா இருந்தா 2 கட் பண்ணிக்கங்க. இது பெருசா என்னோடது இருந்ததுனால ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு 10 பல்லு பூண்டு இந்த மாதிரி கட் பண்ணி, எப்படி வேணாலும் நீளமா வேணாலும் கட் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி ரவுண்டா வேணாலும் கட் பண்ணிக்கலாம். அப்புறம் தக்காளி, கருவேப்பிலை கொஞ்சம், தக்காளி 1. இது கொஞ்சம் வதங்கணும். அதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இந்த மசாலுக்கு தேவையான உப்பை இதிலே போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம சாம்பார் பொடி வச்சுருப்போம் இல்லையா, அதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கணும். இது வந்து சின்ன டீஸ்பூன், அதனால நான் கொஞ்சம் கூட போட்டேன். அப்புறம் மஞ்சள் பொடி, அப்புறம் கரம் மசாலா கொஞ்சம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இதில் கொஞ்சமா தண்ணி, ஒரு 1/2 டம்ளர் அளவுக்கு ஊற்றிருக்கேன். அப்பதான் வந்து அது கொஞ்சம் தொக்கு மாதிரி வரும். அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கலாம். இது அப்படியே ஒரு மூடியால் மூடி நல்லா வேக விடலாம். இப்ப திறந்து பார்க்கலாம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. நல்ல தொக்கு மாதிரி வந்துருச்சு. இப்போ வந்து வேக வச்சு வச்சிருக்கோம் இல்லையா முட்டை, இதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். இந்த பக்கம் ஒரு கட்டு, இந்த பக்கம் 2 பக்கமும் ஒரே மாதிரி கட் பண்ணக்கூடாது. அப்புறம் வந்து முட்டை பிஞ்சு போயிடும். இந்த பக்கம் இதுன்னா இந்த பக்கம் வந்து இந்த பக்கம் இந்த மாதிரி மாறி மாறி கட் பண்ணிக்கணும். இதை வந்து அப்படியே இந்த கிரேவியில் போட்டுக்கலாம். இந்த கிரேவி சாதத்துக்கும் நல்லா இருக்கும், சப்பாத்தி அதுக்கெல்லாமும் நல்லா இருக்கும் இந்த மசாலா. கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சுட்டு இறக்கிடலாம். ஏன்னா இந்த மசாலாலாம் இந்த முட்டைக்குள்ள சேரணும். இப்படி மூடிட்டு ஒரு 5 நிமிஷம், ரொம்ப விட வேண்டாம், 5 நிமிஷம் ஆனதும் இறக்கிடலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்க, அப்படியே நல்லா வத்திட்டு வருது. இப்போ அடுப்புலேருந்து இறக்கிடலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.